ஹாய், நான் தான் உங்கள் ஸ்பீகா. இன்றைக்கி நான் வந்து ஸ்லைம் வாங்கியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உள்ளே இப்படி தந்துருக்காங்க. இங்கே பாருங்க, இப்படி ஒரு பேக் மாதிரி இருக்கு. அதுக்குள்ளே தான் தந்துருக்காங்க. இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் குட்டி குட்டியாக அழகாக ஒரு பாக்ஸில் போட்டிருக்காங்க. நிறைய கலர்ஸ்லேயே இருக்குது. பார்க்கறக்கே அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இதை நான் வந்து இன்றைக்கி ஸ்லைம் தான். ஸ்லைம் நான் விளையாண்டு காட்ட போகிறேன் உங்களுக்கு. வாவ், நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், ஆனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் விளையாட அது சரியாயிக்கும். பாருங்க, நல்லா அப்படியே கை பின்னாடி வச்சுருக்கிறதே நல்லா தெரியும். அந்த மாதிரி இருக்குது. இது வந்து கிறிஸ்டல் கிளே மாதிரி அப்படி தான் போட்டிருக்காங்க பாக்ஸில். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க. அதேமாதிரி அழகாக இருக்குது. இதுக்குள்ளே தான் போட்டு தந்திருக்காங்க பாருங்க. ஆனால் கொஞ்சம் இழுக்கிறதுக்கு வந்து இதாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நல்லா இருக்குது, ரப்பர் மாதிரி நல்லா இருக்குது பாருங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு கலர் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம உள்ளே இது பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நான் ஆரஞ்சு கலர் எடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, இதையும் இப்படி பாருங்களேன். பின்னாடி இருந்து பார்க்க அப்படியே கண்ணாடி சில் வடைஞ்ச மாதிரி இருக்கு. சவுண்டு பாருங்க. சவுண்ட்ஸே நல்லா இருக்கு. இதில் தந்திருக்க எல்லா கலர்ஸும் இந்த மாதிரி தான். நல்லா மிரர் மாதிரி பின்னாடி இருக்கிறது நம்மளுக்கு வந்து முன்னாடி தெரியும். அந்த மாதிரி தான் தந்திருக்காங்க பாருங்க. நம்மளுக்கு விளையாடுறக்கே நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணதே இதில் இல்லை, இந்த மூடியில் தான் வந்திருக்கு. பபுள் பாருங்கள், உடைக்கலாம். எப்படி உடஞ்சிருக்கு, பார்க்க கேக் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கு.
சவுண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது பாருங்களேன். இது நான் உங்களுக்கு பபிள்ஸ் வருதான்னு பார்க்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம இழுக்கிறதுக்கும் நல்லா வருது. குட்டி குட்டியாக தான் பபிள்ஸ் வருது, பெருசாக வர்றதில்ல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வருது. இங்கே பார்த்தீங்களா, இழுக்கிறக்கும் ஆனால் நல்லா இருக்குது. மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.